பற்றிய கவிதை. வடுக்கள் தோன்றிய நெஞ்சத்தின் ஓசை இடியின் ஓசையையும் பிளந்துவிடும். வடுக்கள் தோன்றிய நெஞ்சத்தின் ஓசை இடியை கூட பிளந்துவிடும். எவர் செவிகளிலும் விழுவதில்லை வலிகளின் ஓசை. வடிக்கும் கண்ணீர் மட்டும் சுமந்து செல்லும் என்றும். யாருமற்ற தனிமையே வடுக்கள் சுமந்த நெஞ்சுக்கு இனிமை சேர்க்கும். காயங்கள் ஆறும் தழும்புகள் மாறாது. காயங்கள் ஆறும் தழும்புகள் மாறாது. கவிதையை வடித்துள்ளார் ஃபாத்திமா நலீஃபா கல்லலியா. ஆச்சரியம்தான், எத்தனையோ கவிகள் கிறுக்கினேன். இருந்தும் ஏன் என் வழிகளை தாண்டி எதுவுமே எழுதிட முடிவதில்லை. நிஜம்தான், காயங்கள் மறந்திடக்கூடும், தழும்புகள் மறைந்திட முடியாதே. எல்லாம் மாறிவிடும் என்பர். பறந்திடு என கூட்டை விரித்தாலும் எரித்துவிட்ட சிறகுகளால் என்ன செய்திட முடியும்? பாரங்கள் மொத்தமும் பாறாங்கல்லாகி நெஞ்சம் கனத்து போகிறது, என்ன செய்வேன்? கண்ணீராய் வழிந்தோடி கரையும் இல்லை, கரையவும் இல்லை. கண்ணீராய் வழிந்தோடி கரையவும் இல்லையே. பாரங்கள் மொத்தமாய் பாறாங்கல்லாக்கி நெஞ்சம் கனத்து போகிறது, என்ன செய்வேன்? கண்ணீராய் வழிந்தோடி கரையவே இல்லை. அரை நொடி சூடு தாங்கா நாவுதான் அனல் வார்த்தைகளை அள்ளி வீசுகிறது. அதை வாங்கிக் கொள்ளும் உள்ளமதில் உறுத்தல்களை உணர்ந்துவிடவில்லையா? துரோகங்கள் ஆகி போகும் ஆறுதல்கள், ஏமாற்றங்கள் ஆகி போகும் எதிர்பார்ப்புகள், காணலாகி போகும் கனவுகள், போலியாகி போகும் புன்னகைகள், அத்தனையும் தலையணை கண்ணீரில் அடங்கிவிடவா போகிறது? தனிமை சிந்தனைகள் எத்தனை கேள்விகள் கேட்டாலும் யதார்த்தம் என்ற ஒற்றை வார்த்தையை பதிலாய் கொடுக்கிறது என் இதயம். காயங்கள் ஆறும் தழும்புகள் மாறாது. அது ஃபாத்திமா நலீஃபா எழுதிய காயங்கள் ஆறும் தழும்புகள் மாறாது என்ற கவிதை. கூடி வாழும் இல்லாளின்